நிறைய பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா இன்ஹேலர் எடுப்பாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு பின்னாடியே வீசிங் வர ஆரம்பிச்சிடும். சில உணவுகள் சேராம கூட அவங்களுக்கு ரெகுலரா தொடர்ந்து வீசிங் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நுரையீரல செக் பண்ணி பாக்குறப்போ பிராங்கியக்டாசிஸோ ஆர்டிலெக்டாசிஸோ இல்லாட்டி ஏதாவது ஃபைப்ரோட்டிக் ஸ்டான்ஸோ இல்லாட்டி கிரவுண்ட் கிளாஸ் ஒபேசிட்டிஸ் இது மாதிரி நுரையீரலுக்குள்ள அவங்களுடைய லங்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய செல்ஸ்ல வந்து ஏதாவது ஒரு மாறுதல்கள் வந்து இருக்கும் கண்டிப்பா. அப்படி இருக்கும் போதுதான் என்னதான் நீங்க இன்ஹேலர் தூக்கி அடிச்சீங்கனாலும் திருப்பி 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 வீசிங் வந்துகிட்டே தான் இருக்கும். 20 வருஷம் 30 வருஷம் இருக்க இருக்க நோய் தன்மையும் ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகும், மருந்தோடைய குவான்டிட்டியும் ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகும். ஆனா வந்து உங்களுக்கு வீசிங் சரியான பாடி இருக்கவே இருக்காது. சளி வந்து டெய்லி உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு சரியாகணும்னா முழுமையா நம்ம மூலிகை மருந்துகள் எடுக்கிறப்போதான் நம்மளுக்கு லங்ஸோடைய அந்த ஸ்ட்ரக்சர் அந்த செல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு திருப்பி நம்மளுக்கு பழைய ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு மாறி வரும். இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு கியூர் ஆகும். பயப்பட தேவையில்ல. வீசிங் 40 வருஷம் 50 வருஷம் நிறைய பேர்த்துக்கு வயசானவங்க 90 வயசு 85 வயசுக்காரவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே வீசிங் இருக்கு அப்படி சொல்லுவாங்க. 40 வருஷமா வச்சிருப்பாங்க வீசிங். அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்க்கே நல்லா சரியாயிரும். அதனால கொஞ்சம் வருஷமா தான் இருக்கு 20 வருஷமா தான் இருக்கு அப்படின்னா பயப்பட தேவையில்ல, ஈஸியா சரியாயிரும். என்னன்னா டெய்லி வந்து நீங்க தாலிசபத்திரி இருக்கு பாத்தீங்கன்னா அது நல்லா பவுடர் மாதிரி பண்ணி வச்சுட்டு தண்ணி அவங்க ரெகுலரா தண்ணி குடிக்கிறப்பெல்லாம் இந்த சீரக தண்ணி எல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க அதே மாதிரி தாலிசபத்திரி நல்லா ஒரு 5 ஸ்பூன் அளவு இல்லாட்டி 10 ஸ்பூன் அளவு போட்டு ஒரு 1 லிட்டர் தண்ணி இல்லாட்டி 2 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு நம்ம அவங்க வந்து எவ்வளவு தண்ணி இன்டேக் பண்றாங்களோ அந்த அளவுக்கு போட்டு எடுத்து காய்ச்சி வச்சிருங்க. சரியா? அந்த வாட்டர் தாலிசபத்திரி குடிநீர் அந்த வாட்டரை வந்து அவங்களுக்கு சாதாரணமா குடிக்கிற டைம் எல்லாத்துக்கும் கொடுங்க. ஈஸியா அவங்களுக்கு சரியா போயிடும். அந்த வீசிங் ட்ரபிளே உங்களுக்கு இல்லாத அளவுக்கு நல்லா மாறிடும். அதுக்கப்புறமா மூலிகை மருந்துகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் கம்ப்ளீட்டா நம்மளுக்கு கியூர் ஆயிரும். அப்புறம் பிராணாயம் நல்லா சரியானதுக்கு அப்புறமா கொஞ்சம் பிராணாயம் எக்ஸசைஸ் அதுக்கப்புறம் டெய்லி வந்து சூப் நல்லா நம்மளுடைய பாடிக்கு நல்லா ஹீட் கொஞ்சம் ப்ரொடியூஸ் பண்ற மாதிரியும் கோழை உள்ளுக்குள்ள தங்க விடாமலும் நம்ம சூப் இது மாதிரி ஏதாவது ஹெல்த்தி டயட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இந்த ப்ராப்ளம் நம்ம திருப்பி வரவிடாத அளவுக்கு பாத்துக்கலாம். அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் அட்ரஸ் நம்பர் 6 வீரு டவர், ஜவஹர்லால் நேரு சாலை, ஈகாட்டு தாங்கல், சென்னை 600032.